ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சிக்கன் பண்ண போகிறோம். அது வந்து சிக்கன் மசாலா வதக்கல் அப்படி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான் ஆனால் பண்ணுறது. இப்போ வந்து நான் சிக்கன் குழம்பு வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து சிக்கன் வந்து நம்ம வதக்க போகிறோம். சிக்கன் வந்து மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சோம்பு இருக்குது பார்த்திங்களா, பெருஞ்சோம்பு, அதுக்கப்புறம் கறி மசாலா பட்டை, இது ரெண்டும் போட்டுட்டு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பட்டை மிளகாய், இது மூணுத்தையும் சேர்த்து வதக்கணும். இது மூணும் தான் வந்து வதக்கணும், தக்காளியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்புறம் வதக்கும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் பட்டை மிளகாலாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு தட்டு போட்டு மூடாமல் தான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா வீடியோவில் கொஞ்சம் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம சிக்கனை போட்டுட்டு ஒரு கிண்டிட்டு லைட்டாக உப்பு தூவி விட்டு நம்ம தட்டு போட்டு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் வெந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டு வெளியில் வரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுட்டு நல்லா ட்ரையாக கிண்டி எடுக்கலாம். அவ்வளோதான் வந்துட்டு இதனோட வேலை வந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தட்டு போட்டு மூடிடணும். நான் தட்டு போட்டு மூடலை, ஓப்பனாகவே வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கும்போது கறி கொஞ்சம் சுருண்டு வந்துடும். மஞ்சத்தூள் வந்து நான் சேர்க்கலை, ஏன்னா மஞ்சத்தூள் வந்து கழுவும் போது கொஞ்சம் அதிகமாக போட்டு கழுவிட்டேன். அதனால் வந்து மஞ்சத்தூள் வந்து நான் சேர்க்கலை. அப்புறம் கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. அந்த சிக்கனோட தண்ணியும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு அந்த மாதிரி ஊற்றினோம்னாலே கறி வேகிறது கரெக்டாக இருக்கும். அப்புறம் சிக்கன் 65 மசாலா இருக்குது பார்த்திங்களா, அந்த மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன். மசாலா போட்டு நல்லா ஒரு கிண்டிட்டு இப்போ வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடணும். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம் கறியில், அதனால் பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா போட வேணாம், இல்லைன்னா உப்பு லைட்டாக போட்டு தேவையானாலும் உப்பு போட்டுட்டு நம்ம கிண்டி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா கதன்னு ஃபஸ்ட்டு கொதிச்சு வரும். இப்படி கொதித்து கொஞ்சம் கிரேவி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தட்டு போட்டு மூடக்கூடாது. அதை வந்து நம்ம அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்துட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்துட்டு அடியில் பிடிக்க ஆரம்பிச்சு கொதிக்க மசாலா வந்துட்டு நல்லா திக்னஸ் ஆயிருமா, அப்போ நம்ம மூடி வச்சோம்னா அடியில் பிடிச்சி போயிடும். அதனால் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை வந்துட்டு நம்ம தூவிட்டு நல்லா கிண்டி இறக்கணும்னா சூப்பரான சிக்கன் மசாலா வதக்கல் வந்துட்டு ரெடி ஆயிரும். இதுக்கு பேர் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நான் வந்துட்டு சிக்கன் மசாலா வதக்கல்னு சொல்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது உப்பு கறி அப்படின்னு சொன்னாங்கன்னா, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் வதக்கி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். மசாலா எந்த மசாலாவும் தேவையில்லை, சிக்கன் 65 மசாலா மட்டும் வச்சு தான் நம்ம இப்படி பண்ணணும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.